இயேசுவோடு இணைந்திருக்கின்றவங்க ஒவ்வொருவருக்கும் அன்பின் இறைவாழ்த்துக்கள். திருப்பாடல்கள் 94. உயிருள்ள இறைவார்த்தைகள் 9. செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ, கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ என்று வாசிக்கின்றோம். நிச்சயமாக ஆண்டவர் நம் ஜபங்களை, நம்முடைய கூக்குரலை, நம்முடைய அழுகையெல்லாம் கேட்கிறவராக இருக்கின்றார். செவியை பொருத்தியவர் நிச்சயமாக அவரும் நம்முடைய மன்றாட்டுக்கு செவி சாய்க்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு கண்ணை உருவாக்கியவர், இதோ நம்மை ஒவ்வொரு நாளும் கண் கொண்டு பார்க்கிறவர், உற்று நோக்குகிறவர், நம்மை உருவாக்கியவர், நம்முடைய கண்களையும் உருவாக்கியவர். நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது எப்படி காணாதிருப்பார்? நிச்சயமாக தேவன் ஏற்ற நேரத்தில் செவி சாய்க்கிறவராக, கண்ணோக்குகிற தேவனாக இருக்கிறார். எனவே தான் வாசிக்கிறோம் 1 பேதுரு அதிகாரம் 3 உயிருள்ள இறைவார்த்தைகள் 12 வாசிக்கிறோம். ஆண்டவரின் கண்கள் நேர்மையானவர்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்பவருக்கு எதிராக இருக்கிறது என்று இறைவார்த்தையில் தெளிவாக நாம் வாசிக்கிறது போல, ஆண்டுடைய கண்கள் எப்பொழுதுமே நேர்மையாளரை நோக்குகின்றன, ஆண்டுடைய செவிகள் எப்பொழுதுமே அவருடைய மன்றாட்டை கேட்கின்றன. ஆனால் வாய்ப்பு கொடுத்தும் சந்தர்ப்பம் கொடுத்தும் தொடர்ந்து தீமையிலே இருக்கிறவர்களுடைய முகம், ஆண்டருடைய முகம் தீமை செய்வதற்கு எதிராக இருக்கிறது. அந்த தொடர்ந்து தீமை செய்கிறவருடைய முகத்திற்கு எதிராக ஆண்டருடைய முகம் இருக்கும் என்று வாசிக்கிறோம். எனவே பரிசுத்தத்தில் நிலைத்திருந்த நன்மை செய்தவர்களாக அவருடைய கண்கள் நம்மை பார்க்கின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தாழ்த்திப்பு கொடுத்து ஜெபிப்போமா. எங்கள் நல்ல தகப்பனேப்பா, அவை வாழ்த்துக்கிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோப்பா. காண்கின்றவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணோக்குகின்ற எல்ரோயப்பா, நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மன்றாட்டை, எங்களுடைய வார்த்தைகளை, நாங்கள் பேசுகிறத பொறுமையாக குனிந்து செவி சாய்க்கிறவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். இப்பேற்பட்ட தெய்வத்தை நாங்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் அருகில் வருகிற, நெருங்கி வருகிற, பக்கத்தில் வருகிற, அணைத்து கொள்ளுகிற தேவனை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கிறோம்ப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். ஆமென்.